இந்த வீடியோ பர்ஃபெக்டா இருக்குமான்னு எனக்கு தெரியல, ஏன்னா இதான் என்னோட ஃபர்ஸ்ட் வீடியோ. ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். ஃபர்ஸ்ட் நான் யாருன்னு சொல்லிடுறேன். என்னோட நேம் சுபாஷ். நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கேன். என்னோட பிஸியான லைஃப்ல வெயிட் பிஸினா என்ன மாதிரி பிஸின்னு நினைக்கீங்களா? என்னோட நேம் சுபாஷ். நான் காலேஜ் தேர்ட் இயர் படிக்கேன். காலேஜ் படிச்சுட்டு மெடிக்கல்ல பார்ட் டைமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். காலேஜ் படிக்கணும் ஊரை சுத்திட்டு அப்பம் காசுல பைக் வாங்கிட்டு ரீல்ஸ் போட்டுட்டு வெட்டியா காசு செலவு பண்ணிட்டு இருக்கிற பசங்களுக்கு மத்தியில வீட்டுல ஒரு ரூபா கூட வாங்காம நான் ஆசைப்பட்டதை நானே வாங்கிட்டு இருங்க அந்த அளவுக்குலாம் ஃபீல் பண்ண வேண்டாம். இருந்தாலும் அதான் உண்மை. இப்ப நான் பேசுனதுல இருந்து நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் அடுத்த வீடியோல பார்க்கலாம்.